ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேதத்தில் இருக்கிற புரியாத வார்த்தைகளை குறித்து நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே கூட அப்படிப்பட்ட ஒரு புரியாத வார்த்தை தான் படைசால். இந்த படைசால் என்கிற வார்த்தைக்கு ஃபரோ, அ லாங் நேரோ கட் இன் தி எர்த் மேட் பை அ ப்ளோ, அதாவது ஏர் உழும்போது ஏற்படும் பள்ளம் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த வார்த்தையை நாம் வேதத்திலே எங்கே பார்க்க முடியும் என்று சொன்னால், யோபு 31:38 வாக்கியத்திலையும் 65:10 வாக்கியத்திலையும் 129:3 வாக்கியத்திலையும் ஓசியா 10:4 வாக்கியத்திலையும் நாம் பார்க்க முடியும். இந்த வார்த்தைக்குரிய எபிரேய பதம் டெலேம், TELEM. இந்த வார்த்தையிலிருந்து இன்றைக்கு கர்த்தர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்று பார்த்தோமானால், ஏர் உழப்படும் பொழுது அந்த நிலம் பக்குவப்படுத்தப்படும், அநேக பள்ளங்கள் அந்த நிலத்திலே உருவாக்கப்படுகின்றன. அப்படி பள்ளமும் மேடும் பள்ளமும் மேடுமாய் உருவாக்கப்படும் பொழுது அதில் இருக்கிற களைகள் பிடுங்கப்பட்டு கற்கள் பொறுக்கப்பட்டு அந்த நிலம் நல்ல விளைச்சலை கொடுக்கும்படியாய் பக்குவப்படுத்தப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையும் கூட இப்படித்தான். அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள் நம்மை நெருக்கி வரும் பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை அழகாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய நிலம் 30, 60, 100 நல்ல விளைச்சலை கொடுக்கும்படியாகத்தான் அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஏர் உழப்படுவது போல உருவாக்கி கொண்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை ஒரு சிறந்த நிலமாய் நல்ல விளைச்சலை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சரீரத்தை படைச்சால்கள் உழப்பட்ட நிலத்தை போல தன்னுடைய சரீரம் முழுவதும் காயப்பட்டு புற்றுயிராய் சிலுவையிலே தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். இதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து அவர் நமக்காக சமாதான பலியானார் என்கிற அந்த உணர்வோடு கூட அவருக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கை, இந்த நிலம் எப்படி உழப்பட்டு சீர்படுத்தப்படுகிறதோ அதை போல நல்ல ஒரு சீரான நிலையிலே உருவாக்கப்பட்டு தேவனுக்கும் நமக்கும் இடையிலே ஒரு செம்மையான உறவு நீடிக்க செய்யும். அப்படிப்பட்ட உறவிலே நாம் இருக்கும் பொழுது இந்த உலகத்தின் காரியங்கள் எதுவும் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு சகலத்திலும் நாம் வெற்றி பெற்றவர்களாய் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இப்படி இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.